எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் மிஸ்டர் ஒயிட் ஃப்ரம் TN58. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபேக்ட்ஸ்னால் உண்மைகள். நம்ம இறந்ததுக்கப்புறம் நம்மளோட மூளை, அதாவது நம்மளோட பிரெயின் நம்ம இறந்துட்டோம் அப்படின்னு சொல்லி அது ரெகக்னைஸ் பண்ணுறதுக்கே பார்த்திங்கன்னா டைம் எடுக்கும். மேக்ஸிமம் நிமிட்ஸ் இல்லை ஹவர்ஸ் கூட எடுக்கும். அதுக்கப்புறம் தான் அது உணரும் நம்ம இறந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளோட ஸ்கின் கிட்டத்தட்ட 900 டைம்ஸ், அதாவது 900, அதுவே அதை ரீப்ளேஸ் பண்ணிக்கிறோம். நம்ம ஸ்கின்னுக்கு என்ன டேமேஜ் ஆனாலும் கிட்டத்தட்ட 900 டைம்ஸ் பார்த்திங்கன்னா அதுவே அதை ரீப்ளேஸ் பண்ணிக்கிறோம். நீங்கள் ஒரு விஷயத்தை தொடர்ந்து 21 நாள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அது நல்ல பழக்கமாக இருந்தாலும் சரி, கெட்ட பழக்கமாக இருந்தாலும் சரி, நம்ம அதுக்கு அடிக்ட் ஆகிடுவோம். ஸோ நீங்கள் உங்களோட கெட்ட பழக்கங்களெல்லாம் விடணும், இல்லை நல்ல விஷயங்களை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா என்ன விஷயமா இருந்தாலும் அதை 21 நாள், அதாவது 21 டேஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிறது நடக்கும். கொக்கோ கோலா நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ எல்லாருமே அதை குடிச்சிருப்போம். ஆனால் நிறையா கண்ட்ரீஸில் மேக்ஸிமம் கண்ட்ரீஸில் கூல்ட்ரிங்க்ஸ்னாலே கொக்கோ கோலா தான். ஆனால் நார்த் கொரியா அண்ட் கியூபாவில் கொக்கோ கோலா நாட் அலவுட். அங்கே பேன் பண்ணிட்டாங்க. நம்ம தூக்கத்தில் நம்மளே சாகிற மாதிரி கனவு வரும். ஆனால் நம்ம டக்குன்னு எந்திரிச்சிருவோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம செத்ததுக்கப்புறம் நம்ம மூளைக்கு என்ன பண்ணணும்னு தெரியாது. ஸோ அதனால தான் நம்ம இறந்த மாதிரி கனவு நம்மளுக்கு வந்தோடனே நம்ம டக்குன்னு எந்திரிச்சிடுறோம். ஸ்கார்பியான்ஸ், தேல் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 6 நாட்கள் அதோட மூச்சை அதால் ஹோல்ட் பண்ணி வைக்க முடியும், அதாவது நிறுத்தி வைக்க முடியும். 6 நாள் மூச்சு விடாமே வாழக்கூடிய தன்மை தேலுக்கு இருக்குது. லியோபேட், சிறுத்தை பார்த்தீங்க அப்படின்னா எப்படி வேட்டையாடும், எவ்வளோ ஸ்பீடாக ஓடும் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். அதோட ஸ்பீடுக்கு கண்டிப்பாக ஈடினையே கிடையாது. பட் ஆனால் கிட்டத்தட்ட 8 மணி நேரம் அது ஒரே பொசிஷனில் ஆடாமல் அசையாமல் ஒரே பொசிஷனில் 8 மணி நேரம் வரையும் இருக்கக்கூடிய ஒரு ஹேபிட் தான் சிறுத்தைக்கு இருக்குது. நம்மலாம் பார்த்தீங்க அப்படின்னா 3லேருந்து ஒரு 4 வகையான வாழைப்பழம் மட்டும்தான் சாப்பிட்ருப்போம், அதை பார்த்துருப்போம். கிட்டத்தட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட வகைகளான வாழைப்பழம் இந்த உலகம் முழுக்க இருக்குது. நம்ம எல்லாருமே மொபைல் யூஸ் பண்ணுவோம். இன்றைக்கி மொபைல் இல்லாதவங்க யாருமே கிடையாது. ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 100லேருந்து ஒரு 150 தடவை ஃபோனை சும்மாவாச்சும் அன்லாக் பண்ணி லாக் பண்ணுவோம். ஸோ ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன் ஒரு நாளைக்கு 100லேருந்து 150 தடவை இந்த வேலையை பண்ணுறாங்க. ஆனால் ஏன் பண்ணுறாங்க, எதுக்கு பண்ணுறாங்கன்னு சத்தியமாக அவங்களுக்கே தெரியாது. நம்ம பிரெயின் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 70% பார்த்தீங்கன்னா நம்மளோட பழைய ஞாபகங்களை மட்டும்தான் ஞாபகப்படுத்திகிட்டே இருக்கும். அதாவது 70% பார்த்தீங்கன்னா நம்மளோட பாஸ்ட்டை மட்டும் தான் நம்ம பிரெயின் திரும்பி நம்மளுக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே தான் இருக்கும். பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரெக்னென்சி டயத்தில் ஹேர் அண்ட் நெயில்ஸ், அதாவது தலைமுடியும் நெகமும் சரி, அவங்க நார்மலாக இருக்க டயத்தை விட ப்ரெக்னென்சி டயத்தில் அதிகமாக அது ரெண்டுமே க்ரோத் ஆகும். ஜப்பான் சொன்ன உடனே நம்மளுக்கு ஞாபகம் வருது என்ன, பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ், கார் மேனுஃபேக்சரிங், மொபைல் மேனுஃபேக்சரிங். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபேக்ட்ரிஸ் அங்கே இருக்குது. ஏகப்பட்ட தடவை எர்த்குவேக் வந்த ஒரே கண்ட்ரி பார்த்திங்கன்னா ஜப்பான் தான். ஜப்பானில் அடிக்கடி எர்த்குவேக் வரும். சிரிக்கிறது எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ சிரிக்கும்போது எல்லாருமே அழகாக இருப்பாங்க. ஸோ அதனால் எல்லாருமே அதிகமாக சிரிக்கணும்னு தான் நினைப்பாங்க. ஸோ சிரிக்கும்போது ஒரு சில பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா கன்னத்தில் குழி விழுக்கும். இந்த கன்னத்தில் டிம்பிள் விழுகிறதுக்காண்டியே இந்த மிஷின் கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்மளை சின்ன வயசில் நம்ம அம்மா அப்பாலாம் கன்னத்தில் அறைவாங்க. நம்ம அப்போலாம் பயங்கரமாக கோவப்படுவோம். ஆனால் கொரியாவில் இருக்க பெண்கள் ஒரு நாளைக்கு 30 தடவை அவங்க கன்னத்தில் அவங்களே அடிச்சுப்பாங்களாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிளட் சர்க்குலேஷன், அப்புறம் அவங்க ஸ்கின்னில் இருக்க டாக்ஸின்ஸ் இதெல்லாம் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு அது உதவி பண்ணுன்னு சொல்லுவாங்களாம். ஸோ நம்ம வீட்டிலலாம் நம்மளை அடிக்கும் போது நம்ம ரொம்ப வருத்தப்படுவோம். பட் ஆனால் அவங்க இதை ஒரு மசாஜாகவே பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை.